ஹாய் ப்ரோ. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரில் இருக்கோங்க. ஓஎம்ஆரில் செம்மஞ்சேரியில் இருக்கோம். செம்மஞ்சேரி வில்லேஜில் நம்மளுக்கு ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெஜஸ்டிக் லேஅவுட்னு ஒரு லேஅவுட் இருக்குங்க. நல்லா சூப்பரான ஒரு லேஅவுட்டு. 30 ஃபீட் ரோடு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெஜஸ்டிக் லேஅவுட்னால் நிறைய பேருக்கு தெரியும். அந்தளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு லேஅவுட்டுங்க. இந்த லேஅவுட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ப்ராப்பர்ட்டி சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட் ஹவுஸு, பங்களோஸ் அண்ட் அப்பார்ட்மெண்ட்டு தான் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே இருக்குங்க. ஆஸ்ஃபால்ட் ரோடு போட்டிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி சுற்றி பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு கேட் இருக்குங்க. ஹாலோ பிளாக் காம்பவுண்ட் வால் ப்ளஸ் கேட் இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ப்ராப்பர்ட்டி சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குங்க. லோன் போகலாம் நீங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இமிடியேட்டாக நீங்கள் பில்டப் பண்ணால் கண்டிப்பாக வந்து கிச்சன் அப்ரூவல் வாங்கி நீங்கள் பில்டப் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டல் லேண்டும் பார்த்தீங்கன்னா 95 lakhs வந்து ஃபைனலு. இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, டிஸ்பிளேலையும் என்னோடய நம்பர் இருக்கும். இந்த நம்பரை எடுத்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். சிடார் ப்ராப்பர்ட்டி, ராகேஷ் கண்ணா.